வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம கோதுமை மாவு வச்சு கலகலா ஸ்வீட் சிப்ஸு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம இந்த கலகலா சிப்ஸு டைமண்டாக கட் பண்ணி எடுப்போம். ஆனால் இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக கொஞ்சம் வித்தியாசமாக வட்டமாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம மணல் கடிகாரம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மணல் கடிகாரம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். கலகலா சிப்ஸ் செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் இந்த மாதிரி கப்பில் 2 கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கப்போட அளவுன்னு பார்த்திங்கன்னா 200 கிராம் பிடிக்கும். இது கூடவே 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரையே இதுக்கு போதுமானது. இதுக்கு மேலே சர்க்கரை சேர்த்தா ரொம்ப இனிப்பு கூடி போயிடும். கலகலாக்கு எப்போவும் இனிப்பு கொஞ்சம் மிதமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கருப்பு எள்ளு எந்த எள்ளு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த குக்கிங் ஆயில் சூடு பண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா அங்கங்கே கட்டிகள் இல்லாமல் இந்த நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் எல்லா மாவுலேயும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. கொஞ்சம் மாவு நல்லா டைட்டாக இருக்கணும், அந்த மாதிரி பிசையணும். ஏன்னா இதில் சர்க்கரை சேர்க்கறதுனால கொஞ்ச நேரம் கழித்து மாவு இலகி வந்துடும். இந்த மாதிரி கையை நல்லா மடக்கி கொடுத்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அமுக்கி பார்க்கும்போது கையில் ஒட்டக்கூடாது, ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பதத்துக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 1/2 மணி நேரம் ஊறட்டும். 1/2 மணி நேரம் கழித்து பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது மாவு. நம்ம ரொம்ப டைட்டாக பிசைஞ்சு வச்சோம்ல, இப்போ நல்லா சாஃப்டாகிடுச்சு, கையில் ஒட்டவே ஒட்டாது. இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து நல்லா ஒரு பெரிய உருண்டையாக உருட்டிக்கலாம். கொஞ்சமாக மாவு சேர்த்து சப்பாத்தி மனையோ இல்லை இந்த மாதிரி டேபிள்லேயோ வச்சு நல்லா சப்பாத்தி பதத்துக்கு திரட்டி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா மெல்லிசாக திரட்டி எடுத்துக்கணும். இப்போ நான் சைஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த திக்னஸ் இருந்தால் போதுமானது. பாருங்கள், இதே மாதிரி இந்த மெல்லிசு இந்த அளவுக்கு நல்ல மெல்லிசாக இருக்கணும். அப்போ தான் கலகலை நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மோல்டோ இல்லை அவங்கவுங்க வீட்டில் எண்ணெய் இருக்கோ ஒரு ஸ்டீல் டப்பா மூடியோ ஏதோ வச்சு உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கத்தி வச்சு கட் பண்ணி எடுக்கிறத விட இந்த மாதிரி ஒரு மோல்டு வச்சு கட் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு வேலை ஈஸியாகவும் முடிஞ்சிடும், சீக்கிரம் செஞ்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு அடுக்கி வச்சுக்கலாம். நான் வந்து வீடியோக்காக இந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சாதாரணமாகவே அப்படி எடுத்து வச்சா கூட பரவாயில்ல, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து இந்த மாதிரி கை வச்சு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு சின்ன மாவு துண்டு எடுத்து போட்டு பார்க்கலாம். பாருங்கள், போட்டதும் மேலே எழும்பி வருது பாருங்கள். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாம் செஞ்சு வச்ச இந்த மாவை இந்த மாதிரி கும்பலாக அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இது அப்படியே சேர்க்கும் போது ஒட்டோன்னு கவலைப்பட தேவையில்லை. இது ஒன்று ஒன்றா தானாக பிரிஞ்சு வருது பாருங்கள். எண்ணெயில் சேர்த்ததும் தானாகவே இது தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். அப்படியும் இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் கலந்து கொடுத்தா எல்லா மாவும் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும் பாருங்கள். இப்போ இதை இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி போட்டு பொன்னிறமாக ஆனதும் எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கினதும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ இதே மாதிரி மீதமுள்ள மாவையும் அடுத்த பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போட்டால் நமக்கு டைமும் வேஸ்ட் ஆகும். ஆனால் இது ஒட்டி பிடிக்கவே பிடிக்காது. அதனால் நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி கும்பல் கும்பலாகவே சேர்த்துடலாம். எண்ணெயில் சேர்த்தாலே தானாக பிரிஞ்சு வந்துடும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுக்கணும். இல்லைனா சப்பாத்தி மாதிரி இருக்கும், கிறிஸ்பியாக இருக்காது. இதே மாதிரி எல்லா மாவையும் மீதமுள்ள மாவையும் ஒவ்வொரு பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் நம்மளோட கலகல ஸ்வீட் சிப்ஸு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ ஒரு கலகல சிப்ஸ் எடுத்து நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ஒன்று எடுத்து நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி கலகலா ஸ்வீட் சிப்ஸ் செஞ்சு இந்த தீபாவளியை நல்ல கலகலப்பாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.